52 தடவை ஒரு வருடத்துக்கு இறைச்சி சாப்பிட்டா 52 தடவை ஆன்டிபயோட்டிக் நம்ம கோர்ஸ் ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் எடுத்ததுக்கு சமானம் தான். இறைச்சி நம்மளுடைய மிக முக்கியமான உணவுகள்ல ஒன்று. அந்த இறைச்சியை பற்றி பல நெடுங்காலமாக நாம் சாப்பிட்டதும், நம்ம அதுல பல வகை சாப்பிட்டதும், இதுல இது நல்லது கெட்டது, இறைச்சி மிக கெடுது, வெஜிடேரியன் நல்லது அப்படியெல்லாம் முழுக்க முழுக்க சமூகம் திணித்த ஒரு விஷயம் தானே ஒழிய அறிவியல் திணித்த விஷயம் கிடையாது. இந்த DHEA மாதிரியான விஷயம், ஒமேகா 6 ஒமேகா 3 மாதிரி ஆட்டு இறைச்சி மிகப்பெரிய அளவுல இருக்கு.